கிபி 415 ஆண்டு அலெக்சாண்ட்ரியாவில் ஒரு பெண் வரலாற்றை மாற்றினார். ஹைபேஷியா உலகின் மிக சிறந்த கணிதவியலாளரும் தத்துவஞானியும். அவர் ரோமப் பேரரசின் ஒரே பெண் கணித ஆசிரியர், வானியல் நிபுணர், ரோமன் ஆளுநருக்கு ஆலோசனை வழங்கும் அறிஞர். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு அவர் பேகன் ஞானம் கொண்ட அபாயகரமான எதிரி. மார்ச் மாதம் ஒரு நாள் அவர் தேரில் பயணித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று பீட்டர் தீலெக்டர் தலைமையிலான கிறிஸ்தவ கும்பல் அவரை தாக்கியது. அவரை இழுத்துச் சென்று ஆடைகளை கிழித்தனர். உடைந்த மண்பாண்ட துண்டுகளால் சதையை எலும்பிலிருந்து சீவினர். பின்னர் உடல் பாகங்களை எரித்தனர். ஸ்ரில் என்ற கிறிஸ்தவ மத தலைவரின் அரசியல் சூழ்ச்சி இது. அலெக்சாண்ட்ரியாவின் பொற்காலம் அன்று முடிந்தது. பகுத்தறிவின் மீது மத வெறுப்பு வெற்றி பெற்றது.